வெல்கம் டு ஷாலோம்ஸ் பயாலஜி. இன்னைக்கு நம்ம சேனலில் ஸ்னோரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய கொரட்டை விடுறது ஏன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சின்ன வயசாக இருக்கட்டும் பெரிய வயசாக இருக்கட்டும், சில பேருக்கெல்லாம் கொரட்டை சத்தம் ரொம்ப அதிகமாக இருக்கும். கொரட்டைங்கிறது நம்மளை மட்டும் பாதிக்காமல் நம்ம கூட இருக்கிறவங்களையும் சேர்த்து அது பாதிக்கும். ஸோ ஏன் இந்த கொரட்டை விடுறாங்க, அது ஒரு நோயா இல்லை அது ஏதாவது ஒரு குறைபாடா அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். திஸ் இஸ் மீ காவ்யா. வெல்கம் டு த ஷோ ஷாலோம்ஸ் பயாலஜி. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கொரட்டை விடுறது நம்மளுக்கு மட்டும் ஒரு பிரச்சனையாக இல்லாமல் நம்ம கூட இருக்கிறவங்களுக்கும் சேர்ந்து ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா, நான் கொரட்டை விடுறேன் அப்படிங்கிறத நம்பவே மாட்டாங்க. பக்கத்தில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க தூங்கும்போது ரெக்கார்ட் பண்ணிலாம் அதை காண்பிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ ஏன் கொரட்டை விடுறோம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். கொரட்டை விடுறதுல 2 வகையான டைப் இருக்குது. ஒன்று நம்மளுடைய மூக்கு வழியாக கொரட்டை விடுறது, இரண்டாவது நம்மளுடைய தொண்டை வழியாக கொரட்டை விடுறது அப்படின்னு 2 டைப்ஸாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ கொரட்டை விடும்போது அதாவது நம்மளுடைய தொண்டை பகுதி இருக்கு இல்லையா, அந்த தொண்டை பகுதி நம்ம தூங்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா ரிலாக்ஸ் ஆகும், அதாவது தளர்வாக இருக்கும். ஸோ அந்த மசில்ஸ் எல்லாமே, அந்த சதை பகுதியெல்லாம் தளர்வாக இருக்கும் பொழுது என்ன ஆகும், அந்த வின் பைப்னு சொல்லக்கூடிய அந்த தொண்டை என்ன ஆகும் அப்படின்னா அதாவது குறுகலாக இருக்கும், ரொம்ப சுருங்குற ஒரு நிலைமையில இருக்கும். ஸோ அந்த இடத்துல என்ன பண்ண முடியாது, நம்ம மூச்சோட ஏர் சர்க்குலேஷன் சரியாக உள்ளே போயிட்டு வெளியில் வர்றதுக்கு கஷ்டப்படுறதுனால அந்த இடத்துல ஒரு சவுண்டு வருது. அதை பேர் தான் நம்ம குரட்டை, ஸ்னோரிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அடல்ட்ஸ்க்கு பார்த்தீங்க, அதாவது பொதுவாகவே அடல்ட்ஸ்க்கு தான் என்ன ஆகும் அப்படின்னா இந்த கொரட்டை அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும். சில குழந்தைங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கும் அந்த மாதிரியான சத்தம் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும், நம்ம பார்த்துருப்போம், கவனிச்சிருப்போம். ஸோ அது ஏன் ஏற்படுது அப்படின்னா, ஒருவேளை அவங்களுக்கு அந்த நோஸ் பிளாக் அப்படின்னு சொல்லக்கூடிய மூக்கடைப்பு இருந்துச்சுன்னா, இல்லை தொண்டையில் சதை வளருகிற பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரியான சத்தங்கள் வெளியில் கேட்கும். சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா மூச்சு கொரட்டை விட்டுட்டே இருப்பாங்க, அதாவது சத்தம் வெளியில் வந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சத்தம் ஸ்டாப் ஆகி நின்றுடும். அதாவது என்ன அப்படின்னா அந்த ஆக்சிஜன் மூளைக்கு சரியாக போகாமல் என்ன பண்ணிடும், டக்குன்னு நின்றுடும். அந்த ஸ்டேஜுக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்லீப் ஏப்னியா அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு வகையான நோய் அப்படின்னே சொல்கிறாங்க. அதாவது இப்போ ரீசண்டாக ராஜீவ் காந்தி ஹாஸ்பிட்டல் சொல்லக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மதுரையில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த கொரட்டை விடுறதுக்கான சிகிச்சையை தனியாக என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த அளவுக்கு அது ஒரு சாதாரண விஷயமா கொரட்டை தானே விடுறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்காம அந்த கொரட்டை விடுகிறத என்ன பண்ணணும், நம்ம ஃபிசிஷியன்கிட்ட போயிட்டு என்ன பண்ணணும், டாக்டர்கிட்ட போயிட்டு கன்சல்ட் பண்ணிட்டு நம்ம எந்த நிலைமையில இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த ஸ்லீப் ஏப்னியா அப்படிங்கிறது மூச்சு நின்று போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் என்ன பண்ணணும் அப்படின்னா டாக்டரை கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணணும். ஸோ யாருக்கெல்லாம் இந்த மாதிரியான கொரட்டை விடுற பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த கொரட்டை விடுறது வரும். அதுக்கப்புறம் டான்சில்ஸ் இருக்கிறவங்களுக்கு அந்த தொண்டையில் சதை வளருகிற பிரச்சனைகள், மூக்கடைப்பு, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த இது வரும். ஓவரா ஆல்கஹால், அதாவது குடிப்பழக்கம் இருக்கிறவங்கள பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஓவரா கொரட்டை விடுவாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்க்கலாம். குடிப்பழக்கம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கொரட்டை விடுற பிரச்சனைகள் இருக்கும். அதாவது பிளட் ப்ரெஷர், தைராய்டு, அப்புறம் இந்த தொண்டை பகுதியில் சதை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, தொப்பை இருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொரட்டை பிரச்சனை அதிகமாகவே இருக்கும். ஸோ ஏன் அந்த கொரட்டை பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மூச்சு அவங்க கஷ்டப்பட்டு இழுத்து விடுறாங்களா, அது கஷ்டப்பட்டு அந்த ஆக்சிஜன் அது உள்ளே போயிட்டு வெளியில் வருது. ஸோ அது பிரெயினுக்கு என்ன பண்ண மாட்டேங்குது, சரியாக போகாத அந்த நேரத்தில் பிரெயின் என்ன பண்ணும், அப்பப்போ ரொம்ப ஆக்டிவாகி என்ன பண்ணும், அந்த அந்த சுவாசத்துக்காக என்ன பண்ணும், லங்ஸ் கிட்ட போயிட்டு சிக்னல் கொடுக்கும். ஸோ அதனால தான் என்ன ஆகும் அப்படின்னா டக்குன்னு அவங்களுக்கு அந்த அந்த மூச்சு நின்ன உடனே டக்குன்னு என்ன பண்ணும், பிரெயின் அடுத்து ஒரு 5 நிமிஷம், அடுத்து ஒரு 2 செகண்ட்ஸில் திரும்ப அவங்க அந்த கொரட்டை விடுறதை இது பண்ணுவாங்க. அந்த ஸ்டாப்பிங், இது அந்த பேர் தான் அந்த மூச்சு நிற்கிறதா நம்ம ஸ்லீப்பிங் ஏப்னியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டிஸார்டராக சொல்கிறாங்க. ஸோ பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொரட்டை விட்டு தூங்குறவங்க ஒரு நார்மலான ஸ்லீப்பிங் கிடையாது. அவங்களுக்கு ஒரு நல்ல ஆழ்ந்த தூக்கம் அப்படிங்கிறது வரவே வராது. ஏன்னா
அவங்க வந்து ஒரு மயக்க நிலை அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க வந்து நல்லா தூங்க மாட்டாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு ஏதாவது குரட்டை பிரச்சனை இருந்துச்சுனாலும் கூட நீங்கள் டாக்டரை உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா கன்சல்ட் பண்ணணும். வெறும் ஜென்ஸுக்கு மட்டும் தான் குரட்டை கிடையாது, லேடிஸும் என்ன பண்ணுவாங்க, குரட்டை விடுவாங்க. அதாவது இந்த மென்சுரல் பீரியட் முடிகிற நேரத்தில் இல்லை கர்ப்பப்பையில் பிரச்சனை இருக்கிறவங்க அவங்களாம் கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த குரட்டை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து நடக்கும். சரிங்களா? ஸோ சில பேர் அதாவது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த குரட்டை விடுறதுனால அவங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா மார்னிங் வந்து அந்த ஃப்ரெஷ்னஸே இருக்கவே இருக்காது, ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வாய் வழியாக அவங்க மூச்சு விடுறதுனால ஒரு மாதிரி தொண்டை வந்து வறட்சியாக இருக்கும், ஃபுல்லாக ட்ரெயின் ஆகிடும். தலைவலி காலை எந்திரிச்சோன்னே என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப தலைவலிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா இந்த குரட்டை விடுற பிரச்சனைனால. ஸோ நம்ம டாக்டர்கிட்ட போனால் எப்படி நம்ம ட்ரீட் பண்ணுவாங்க, போய் நீங்கள் டாக்டர்கிட்ட காட்டுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்லீப்பிங் எவ்வளோ நேரம் நீங்கள் தூங்குறீங்க, எப்போ குரட்டை விடுறீங்க அந்த இதை வந்து நோட் பண்ணுவாங்க. உங்களோட ஹார்ட் ரேட் நோட் பண்ணுவாங்க, உங்களோட பிளட் ப்ரெஷர் நோட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் நோட் பண்ணி நீங்கள் எந்த கண்டிஷனில் இருக்கீங்க அப்படிங்கிறத அவங்க வந்து ஃபஸ்ட்டு டயக்னாஸ் பண்ணுவாங்க. அடுத்து செகண்ட் டைப் வந்து சிபிஏபி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சிபிஏபினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பாசிட்டிவ் ஏர் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்கும், அந்த பாக்ஸில் ஒரு டியூப் மாதிரி கனெக்ட் பண்ணி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அவங்களோட முகத்தில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அது என்ன பண்ணும், அதை வச்சு ட்ரீட் பண்ணும்போது என்ன பண்ணும் அப்படின்னா அவங்களுடைய சுவாசம் அப்படிங்கிறது வந்து சீராக வர்றதுக்கான அந்த முயற்சிகளை வந்து அவங்க வந்து எடுத்து ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ இப்படி தான் வந்து குரட்டை அப்படிங்கிற ஒரு பிரச்சனைகளை வந்து ஜனங்கள் வந்து மாட்டுறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் யாராச்சும் குரட்டை விடுறவங்கள இருக்காங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து நார்மலாக விடாமல் அவங்கள என்ன பண்ணுங்கள், உங்கள் டாக்டரை கூப்பிட்டு போய் அவங்க எந்த நிலைமையில இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு டயக்னாசிஸை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.